ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் சமையல் உலகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோ பார்க்க போகிறோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான குட்டி குட்டி டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்த்துடலாங்க. இந்த மாதிரி மல்லிகைப்பூ, ஜாதிப்பூ இந்த மாதிரி பூவெல்லாம் நம்ம பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ரோஸ் கட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா தண்ணிக்குள்ளே போட்டு தாங்க வைப்போம். அந்த காம்பு தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி போட்டு வைப்போம். அப்படி போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு 2 வாரத்துக்கு மேலேயும் அப்படியே இருக்குங்க. இப்போ நான் அந்த ரோஸ் கட்டு வாங்கிட்டு 2 வாரத்துக்கு மேலே ஆச்சு. சின்ன சின்னதாக நம்ம எந்த சைஸ்க்கு பூ வைப்போமோ அந்தளவுக்கு காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இது 2 வாரத்துக்கு மேலே நான் அப்படியே வச்சுருக்கேன். உதிர்ந்தும் போகல பாருங்களேன், ஒரு துளி கூட. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கிறத விடவே இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா ஒரு 10-20 நாளைக்கு மேலேயும் நல்லா இருக்குதுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாங்க. இந்த மாதிரி பெரியவங்க செப்பலாகட்டும் இல்லை குழந்தைகளோட ஷூ, செப்பல் இதெல்லாமே கொஞ்சம் சைனிங்காக இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி செப்பலெல்லாம் நம்ம நார்மலாக எப்பவும் போல் சோப் போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த சைனிங் போயிருங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்கேட்னு கிடையாதுங்க, நீங்கள் எந்த பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் போட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாங்க. இல்லை ஒரு ப்ரஷ் போட்டு கூட நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஷைனிங் இருக்கிறது, கீரல் விழக்கூடாது அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பரோ ஒரு துணியோ வச்சு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டு போட்டு தொடச்சி எடுத்துக்குங்க. அப்போ அதில் இருக்கிற அழுக்கும் போயிருங்க. இன்னொன்று அதோட பளபளப்போ அந்த சைனிங்கும் குறையாமல் இருக்கும். அப்படியே புதுசாகவே இருக்குங்க. எப்போவுமே நம்ம செப்பலை ஒவ்வொரு தடவை கழுவும் போதும் அப்படியே ஒரு மாதிரி பழசாகி மங்கி போகும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆகாமல் அந்த சைனிங்கும் குறையாமல் நல்லா புதுசு மாதிரி பளபளப்பாக இருக்குங்க. நீங்கள் பேஸ்ட்டு போட்டு நல்லா இப்படி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அழுக்கு இருக்கிற இடத்துல கொஞ்சம் சேர்த்தியே பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ 2 இதுவுமே தொடச்சிட்டேங்க. அந்த சைனிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாங்க. இது நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க. இந்த மாதிரி மொபைல் ஃபோன்லாம் நம்ம டச் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணும்போது நம்ம கை பட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக பார்த்தா தெரியாதுங்க. கொஞ்சம் அந்த வெளிச்சத்தில் பார்த்திங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அந்த கை அச்சிருக்கும். அதே மாதிரி ஒரு எண்ணெய் பசை மாதிரி அப்படியே அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குங்க. இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இது டிஸ்பிளே இருக்குது இல்லைங்களா? அந்த கிளாஸை க்ளீன் பண்ணுறதுக்கு பேஸ்ட்டு தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த பேஸ்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கிளாத்தோ இல்லைனா இந்த ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கலாங்க. அந்த ஓரங்கள்லேயோ சின்ன சின்ன கேப்பில் ஸ்பீக்கரில் எல்லாம் போயிடாமல் அந்த கிளாஸ் மேலே மட்டும் படுற மாதிரி இந்த மாதிரி பேஸ்ட்டு வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. ஏன்னா நிறைய கை வச்சுருக்குங்க. ஒரு எண்ணெயோட இது நம்ம தொட்டிருப்போம், இல்லை நம்ம கையில் இருக்கிற அழுக்கு இந்த மாதிரி எல்லாமே பட்டிருக்கும். அப்போ உங்களுக்கு ரொம்பவே பிசு பிசுப்பாக இருக்குங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு போட்டு விட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா அழுத்தி தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதும். அந்த கிளாஸ் அப்படியே புதுசாக ஒட்டின மாதிரி அவ்வளோ பளபளப்பாக ஆயிருங்க. ஒரு துளி கூட அந்த அச்சோ இல்லை அந்த எண்ணெய் பிசையோ எதுவுமே இருக்காது. லாஸ்ட்டாக ஒரு துணி வச்சு இப்படி தொடச்சி விட்டுக்கலாங்க. அந்த கோடெல்லாம் வராத மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா லாஸ்ட்டாக தொடச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சதுக்கும் இப்போ உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுங்க. நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்களேன். ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் என்னங்கன்னு பார்த்துடலாங்க. இப்போ வீட்டில் சிலிண்டர் நம்ம புதுசாக மாட்டுறோன்னு வைங்களேன், அந்த டேட் நமக்கு எப்படி இருந்தாலும் மறந்து போயிருங்க. இப்போ ஒரு சிலருக்கு ஒரு சிலிண்டர் 1 மாதம் வரும், இல்லைனா ஒரு 1.5 மாதம் வரும். நமக்கு அடுத்த சிலிண்டர் மாற்றுறதுக்கோ இல்லை வாங்கி வைக்கிறதுக்கோ கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்க முடியாதுங்க டேட்டு. அதுக்கு என்ன பண்ணலான்னா சிலிண்டர் மாட்டின அன்றைக்கி எல்லாத்து வீட்லேயுமே இந்த டெய்லி கேலண்டர் இருக்குது இல்லைங்களா? அந்த தேதியை கிழிச்சு எடுத்துகிட்டு டபுள் சைட் டேப் போட்டு எடுத்துக்கலாங்க. எந்த அன்றைக்கி நீங்கள் சிலிண்டர் மாட்டுறீங்களோ அந்த அன்றைக்கி டேட் எடுத்து இப்படி மேல் பக்கமாக ஒட்டி விட்டுருங்க. டபுள் சைட் டேப் போட்டிங்க அப்படின்னா நல்லா ஒட்டிக்குங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக தெரியும். எப்போ இருந்தாலுமே உங்களுக்கு எத்தனாம் தேதி மாட்டினது அப்படிங்கிறத டக்குன்னு பார்த்துக்கலாங்க. நீங்கள் எழுதி வச்சு அதை மறுபடியும் மறந்து தேடிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் நாங்கள் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ ஒரு சிலிண்டர் இருக்க வீட்டுக்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாங்க. இப்போ வீட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு லிக்விடோ இல்லை வேறு எதுவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாங்க கிச்சனை. இப்போ கிச்சனில் ஏதாவது நீங்கள் நான்வெஜ் சமைச்சிருக்கீங்க, ரொம்ப ஓவராக ஸ்மெல் அடிக்குது அப்படின்னா அப்போ இந்த கவுண்டர் டாப்பு, கேஸ் எல்லாமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அதில் ஒரு ஷாம்பு சேர்த்திக்கலாங்க. எந்த ஷாம்பு வேணாலும் சேர்த்திக்கலாம் உங்களுக்கு ஸ்மெல்க்கு. ஷாம்பு சேர்த்திட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் கேஸ் நார்மலாக ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டுறேன்.
அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோ இல்லைங்களா, அந்த ஷாம்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தண்ணியில், அந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம், இல்லைன்னா இப்படி தெளித்து விட்டுக்கலாங்க. தெளித்து விட்டு ஒரு துணி போட்டு துடைச்சிங்க அப்படின்னாலே அந்த கேஸும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த கிளாஸ் வந்து சைனிங்காக இருக்குங்க. நீங்கள் நார்மல் லிக்விடை வரவே ஷாம்பு போட்டு துடைக்கும் போது நல்லா வந்து ஒரு பளபளப்பாக இருக்கும் கேஸ் ஸ்டவ்வு. அதே மாதிரி தாங்க கவுண்டர் டாப்பும் நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. இன்னொன்று ஸ்மெல்லும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஷாம்போட ஸ்மெல்லு. நீங்கள் நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி கிச்சனை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க வாசமும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலோட வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.